நிக்காத வீக்கல் உங்களை படுத்துதா? கவலைய விடுங்க. இதோ 3 சிம்பிள் டிப்ஸ். ஒரு 30 செகண்ட்ஸ் உங்க 2 காது துவாரங்களையும் விரல்களால் நல்லா அடைச்சுக்கோங்க. இது உங்க நரம்பு மண்டலத்தை ரிலாக்ஸ் பண்ணி திக் விக்கலை உடனே நிப்பாட்டும். அப்படியும் விக்கல் நிக்கலனா ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் சர்க்கரையை சுகர் வாயில போட்டு மெதுவா சுவைங்க. அந்த இனிப்பு சுவையில விக்கல் வந்த இடம் தெரியாம பறந்து போயிடும். இது ரெண்டும் வேலை செய்யலனா ஒரு டம்ளர் சில்லுன்னு இருக்க ஐஸ் வாட்டரை மூச்சு விடாம மெதுவா குடிங்க. ஷாக் அடிச்ச மாதிரி விக்கல் காணாம போயிடும். இதுல எது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பயனுள்ள தகவலுக்கு மறக்காம சேனல் நேமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.